Hi friends, welcome back to our channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி pancake. ஈஸியாட்டு நம்ம செய்திடலாம். சிறு குழந்தைகளுக்கு ரொம்பவும் பிடிக்கும். இவ்வளவு இதாட்டு சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இது ரொம்பவும் சாஃப்டாக இருக்கும். நீங்களே இதை செய்து பாருங்கள். இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். நான் ஒரு கப்பு மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். 1/4 கப்பு சீனி சுகர், ஒரு முட்டை, ஒரு பிஞ்சு உப்பு, 1/4 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1 டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ். இவ்வளோ தான் நம்மளுக்கு தேவை. நம்ம எப்படி பண்ணுவோன்னு பார்த்துருவோம். மிக்ஸி ஜாரை எடுத்து பாருங்கள், இந்த 1/4 கப்பு சீனியும் போட்டு நம்ம நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடுவோம். பாருங்கள், பொடி பண்ணியாச்சு. அதில் நம்ம ஒரு முட்டையும் அடித்து விட்டுருவோம். கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ் 1/4 டீஸ்பூன் போல் சேர்த்தா போதும். அந்த முட்டையோட ஸ்மெல் வராது. இங்கே உப்பு, ஒரு பிஞ்சு உப்பு இதையும் போட்டு நல்லா அடிச்சுட்டு வந்துடுவோம். பாருங்கள், அரைச்சாச்சு. இதை ஒரு பவுலில் விட்டுருவோம். 1/2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் நல்லா கலந்துக்கிடுங்க. இன்னும் இந்த நம்ம மைதா மாவையும் சேர்த்துருவோம். பாருங்கள், அது கூட பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடாவும் போடலாம். நல்லா கலந்து விட்டுருந்துங்க. பாலையும் விட்டு பாருங்கள், இந்த பக்குவத்தில் நல்லா கலந்து எடுக்கணும். இப்படி இருக்கணும். இங்கே எண்ணெய்க்கு பதில் நெய்யும் சேர்த்துக்கலாம். பேனை வச்சுருக்கேன். நல்லா காய்ச்ச உடனே உங்களுக்கு எவ்வளோ பெருசாக விடணுமோ பாருங்கள், இந்த மாவு எடுத்து இப்படியே விட்டுருங்க. இதை பாருங்கள், பாருங்கள், மாற்றி போட்டுருவோம். பாருங்கள், ஹோல்ஸை இல்லை வேகட்டு. பாருங்கள், கொத்தில் இருக்கணும். பாருங்கள், இப்படி உடச்சிமையும் பாருங்கள் வெந்திருக்கும். வந்துட்டு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நம்ம இதையும் எடுத்துருவோம். பாருங்கள், உடனே பபிள்ஸ் வரும். பாருங்கள் பாருங்கள், மாற்றி போடுவோம். இதையும் எடுத்துருவோம். பாருங்கள், எல்லாம் சுட்டாச்சு. பாருங்கள், ஒரு துண்டு எடுத்து வச்சு உங்களுக்கு தேவைன்னா வைங்க. எல்லா இடமும் பரவும்படியாக வச்சு பரிமாறி எடுத்துக்கலாம். இதை போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.